PlayWisely League 2022-23 46வது மேட்ச் Scorchers HUR Dream11 நடக்க போகுது. அதோட ஃபேண்டசி ப்ரிவ்யூ பார்க்க போறோம். ஜனவரி 18 4:40 PM அவங்களோட டைம், நம்மளோட டைம் 2:10 PM மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. @MSDCRICKET11 அப்படின்னு சர்ச் பண்ணி டெலகிராம்ல ஜாயின் பண்ணிக்கங்க. ஆன் டைம்ல டீம் ஃபேண்டசி சம்பந்தமான தகவல்கள் கிடைக்கும். Scorchers அவங்களோட ஸ்குவாட் கிளாரிட்டி குடிக்கல, பழைய 11 பேஸ் பண்ணி சில மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட போகலாம். பீட்டர் ஹட்சோக்லு போன மேட்ச் கலக்கலான போலிங் கொடுத்தாரு. இருந்தால் கூட ரீப்ளேஸ்மெண்ட்டாக கெல்லியை அவர் இடத்துல யோசிக்கலாம். ஏன்னா பேர்த்தில் விளையாட போகிறாங்க, எக்ஸ்ட்ரா பீஸரோட மூவ் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்திருக்கு. பிச்சு தொடர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்கன்னா ஸ்பின்னரோடையே போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ கெல்லிக்கான வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு யோசிக்கலாம். ஆஸ்டன் நகர் ஒரு ஸ்பின்னர், பாசிபிளாக ஹட்சோக்லு உள்ளே வந்தாருன்னா ஹார்டிக்கான ஓவர்ஸ் கொஞ்சம் கொடுத்து சமாளிக்கலாம்னு யோசிச்சாங்கன்னா Scorchers ஹட்சோக்லுவோட தொடர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நேரம் ஹட்சோக்லுவுக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் கொடுக்க வேண்டிய நேரமாக Scorchersக்கு இருக்குது. ஏன்னா பேர்த்லேயே தொடர்ந்து விளையாட போகிறது கிடையாது. ஸோ அப்படியே பேர்த்தில் தொடர்ந்து விளையாண்டா கூட பிச்சு போக போக டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. பேர்த் என்ன தான் ஃபாஸ்டஸ்ட் பிச் இந்த வேர்ல்டு அப்படின்னா கூட தொடர்ந்து விளையாடும் போது ஸ்பின்னர்ஸுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிக்கும் போது பீட்டர் ஹட்சோக்லுவுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கெல்லி பிஞ்சில் தொடர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஹார்டியை பேஸ் பண்ணி கொஞ்சம் போவாங்க போலிங்க்கு. இங்கே எஸ்கினசி பேங்க்ராஃப்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. சீவன் எஸ்கினசியை பொறுத்த வரைக்கும் கேமுக்குள்ளே வந்துட்டால் வேறு லெவல் பண்ணிடுவார். போன மேட்ச்சு கேமுக்குள்ளே வந்தார். அதுக்கு மொதல் மேட்ச்சே ஓரளவுக்கு ஸ்டார்ட் கொடுத்தாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. மிடில் செக்ஸ் டீமோட கேப்டன் கன்சிஸ்டன்ட் அப்படின்றது நிறைய நேரங்களில் ஷோ பண்ணியிருக்காரு. அந்த லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்கேயுமே எடுத்து வர்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஹார்டி, இங்கிலீஷு, டர்னர் இவங்க 3 பேருமே பேர்த்தில் ஸ்பெஷலிஸ்ட். சூப்பரான பிளேயர், மிஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை அள்ளி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஆஸ்டன் டர்னரை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் எப்படி விளையாடுவார் அப்படின்னு யோசிக்கணும். பேர்த்தில் நல்லா விளையாடுவார் அப்படின்னா கூட ஒரு இடத்துல அவரோட பர்ஃபார்மன்ஸு, ஈவன் ஹார்டி வந்து நம்பர் 5 நம்பர் 6 வரும்போது கூட அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்ததுக்கு காரணம் இனிஷியல் டேஸில் நியூ பாலில் கஷ்டப்படுவாங்க அந்த டாப் ஆர்டு. இப்போ லேட்டர் டேஸாக ஆனதுனால ஓரளவுக்கு நியூ பால் பெட்டராக பேட்டுக்கு வரவும் வாய்ப்பு இருக்குது. டாப் ஆர்டர் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதும் ரீசெண்ட் டேஸில் பேர்த்தில் வந்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஆஸ்டன் டர்னர் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியுமா, அவருக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குமா, நிறைய பால்ஸை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குமா அப்படின்ற அந்த கேள்வி வருது. அண்ட் இந்த டாப் ஆர்டர் ஓரளவுக்கு ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனாலே ஆஸ்டன் டர்னருக்கான அந்த பேட்டிங் சான்ஸ் எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு யோசிக்க வைக்குது. பட் ஸ்டில் சில ஓவர்ஸ் வீசுறதுக்கான வாய்ப்பு சில லெஃப்ட் ஹேண்டர் டாப் ஆர்டரில் இருக்காங்க. அங்கே ஹரிக்கன் சைடு அப்படிங்கிற இடத்துல ஆஸ்டன் டர்னரோட சில ஓவர்ஸையும் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தான் நான் ஒரு எக்ஸ்ட்ரா பேஸரோட போனால் பெட்டராக இருக்கும். பீட்டர் ஹட்சோக்லு இந்த இடத்துல தேவையில்லை, ஒரு லெக்கி அப்படிங்கிற அந்த இடத்த யோசிக்க முடியுது. சரி, எனிவே பார்க்கலாம் எந்த மாதிரி மூவ் பண்ணுவாங்க. 2 ஸ்பின்னர் இருக்கிற மாதிரி இருந்தால் ஆஸ்டன் டர்னர் அதிகமான ஓவர்ஸ் எடுத்துப்பாரா அப்படிங்கிற அந்த கேள்வி. அண்ட் ப்ரியாரிட்டி பேஸில் ஆண்ட் டை பெயின் அண்டு பேக் ஹேண்ட் ஆஃப் அவங்க மாரலாக கொண்டு போகணும்னு நினைக்கிறதுனால ஸோ டெஃபினட்டாக அந்த இடத்துல ஆஸ்டன் டர்னருக்கான ஓவர்ஸ் வந்து குறைவாக தான் இருக்குன்னு தோணுது. பார்த்துக்கலாம் ஸோ ஆன் டைமில் என்ன பண்ணுவார். நிக் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் டேலண்ட்டு. போன மேட்ச்சு நல்லா லாங்கஸ்ட் 6 அப்படிங்கிற மாதிரி இந்த சீசனில் அடிச்சிருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டிங் இருக்குது. டொமஸ்டிக் சீசனும் நல்லா அமைஞ்சதுனால தான் இங்கே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. பட் நம்பர் 3ல் இருந்தவர் இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா இவர் டவுன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. பட் ஆரோன் ஹார்டி டாப் பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்ததுனால அண்ட் பவுலிங் சான்ஸ் அதிகமாக கொடுக்க முடியல Scorchersக்கு. ஏன்னா இந்த யூனிட்டோட பவுலர்ஸ்னு சூப்பராக இருந்தாங்க. ஜியோ ரிச்சர்ட்சன் வெளியில் போயிட்டார். அது இல்லாமல் லான்ஸ் மோரிஸை வெளியில் வைக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இவங்கெல்லாம் விக்கெட் டேக்கிங்கில் இருக்கும்போது ஆரோன் ஹார்டி மாதிரி ஆல்ரவுண்டர்ஸுக்கு பெருசாக பவுலிங் வாய்ப்பு கொடுக்க முடியலங்கிறனால அவருக்கு ஒரு நம்பிக்கை தரும் விதமாக ஆரோன் ஹார்டியை டாப் ஆர்டரில் நம்பர் 3ல் இறக்குனாங்க. அண்ட் பேர்த்தில் ரொம்பவே சூப்பராக விளையாடுறாரு அப்படிங்கிறனால ஒரு மேட்ச் அந்த ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் போனாங்க. சக்ஸஸ் கொடுத்ததுனால கன்சிஸ்டண்ட்டாக போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஆண்டு டை பெயின் அண்ட் பேக் ஹேண்ட் ஆஃப் சொல்லவே தேவையில்லை, சூப்பர் பர்ஃபார்மன்ஸு கன்சிஸ்டண்ட்டாக கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டேவிட் பெயினை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஸ்விங் நல்லாவே கொடுக்க முடியும். லேட்டர் பேஸில் வேரியேஷன் கொடுத்து விக்கெட்ஸை எடுக்க முடியும். ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் 15 மெம்பர் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வில் பார்க்கர், டார்ச்சி சாட்டு, மிச் ஓவன் அண்ட் டாம் ஆண்ட்ரூஸ் இவங்கெல்லாம் பெஞ்சில் இருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பேஸரோட இந்த மேட்ச்சில் மூவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. டாம் ஆண்ட்ரூஸ் போன மேட்ச்சில் இருந்தார். அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜோயல் பாரிஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஜோயல் பாரிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்காட்சஸுக்கு இதுக்கு முன்னாடி விளையாண்டுருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு ஆட் பண்ண வைக்கும். இன்னொரு இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா பேசர் தேவை. வில் பார்க்கரா அப்படின்னு யோசிச்சா வில் பார்க்கருக்கான வாய்ப்பு கம்மியான லெக் பிரேக் அப்படிங்கிற இடத்துல. மிச் ஓவன் அப்படிங்கிற இடத்துல கூட யோசிக்கலாம், பாசிபிளாக வரதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஜோயல் பாரிஸ் இருந்தால் டெஃபினட்டாக ஒரு சூப்பர் சாய்ஸ். இந்த கிரவுண்டு வெல் நோன் அப்படிங்கிற மாதிரி, ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். ஸோ மேக்டமேட்டு அந்தளவுக்கு கிரேட்டாக பார்க்க முடியல, ஆனால் ஹோபர்ட்டில் ஓரளவுக்கு டீசெண்டாக விளையாண்டார் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த இடம் யோசிக்க வேண்டிய இடமா இருக்குது. கொலேப் ஜோலும் அதே மாதிரி ஒரு விஷயம் தான், ஹோபர்ட்டில் ரொம்பவே சூப்பராக விளையாடுவார். பட் ஃபார்ம் பேஸில் ஒரு கான்ஃபிடன்ட் பேஸில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. பெர்த்துன்ற இடத்துல மட்டும்தான் யோசிக்கணும். வேர்டை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டர் ஃபெயில் ஆகிற இடத்துல கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி கொடுக்க முடியும். ரீசெண்டாக நல்லா விளையாண்டுட்டுருக்கார். பட் கன்சிஸ்டண்டாக பிகினிங்ஸ் அப்படிங்கிறது மேத்யூடோட்டிருந்து எதிர்பார்க்க முடியல. ஜாக் ரோலி சூப்பர் பிளேயர், டவுட்டே இல்லை, செம்மையாக விளையாடுவார். இந்த மாதிரி பேஸ் அண்ட் பவுன்ஸ் ஆஃபர் பண்ணுச்சுன்னா இவரோட பேட்டிங் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். டிமிடியோட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த யூனிட்டில் ஒரு மைனஸ் ரீசெண்டாக பார்க்குறது அப்படிங்கும்போது, டாப் ஆர்டர் நல்ல சக்ஸஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஓரளவுக்கு ஏதாவது ஒரு பிளேயர் நல்லா விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல சொதப்ப ஆரம்பித்தா கடன்னு விக்கெட் விழுது. ஸோ அது ஒரு பெரிய மைனஸ் ஹோபர்ட் ஹரிக்கன்ஸு. ரொம்ப க்ளோஸாக வந்துடுறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பதட்டம் இல்லை ரன் ரேட்டை பார்க்குறாங்களா, ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ டிம் டேவிட் ஒரு சைடு போன மேட்ச் நல்லா விளையாண்டனால மேனேஜபிளாக போயிடுச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு விக்கெட்ஸை விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ ஆசிஃப் அலி குயிக்காக அடிக்கணுங்கிற மோடில் இருக்கார். ஃபாஹிம் அஸ்ரஃபை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக்லேயே அந்தளவுக்கு கான்ஃபிடன்ட் கொடுக்கணுங்கிற அளவுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு விரும்பலை அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நிறைய கேப்டன்ஸ் வந்து அவருக்கான வாய்ப்பு போலிங்கில் கொடுக்காம தாங்க, பேட்டிங்லேயே நம்பர் 10 இந்த மாதிரி ரேஞ்சில் எல்லாம் இறக்க பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவரோட கான்ஃபிடன்ட் லெவல் பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் குறைவாயிடுச்சு. பட் இங்கே கொஞ்சம் சின்னதாக பூஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. பவுலிங் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு, பேட்டிங்லேயும் இன்னும் கம்பேக் கொடுத்தா ஃபஹீம் அஸ்ரஃப் மாதிரி சூப்பர் பிளேயர் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அவங்க லெவல் வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஆசிஃப் அலியை பொறுத்த வரைக்கும் குயிக்காக அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்ற அந்த நேமு பாசிபிளாக அவருக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது. ஃபினிஷராக பார்க்குறாங்க. எனிவே பார்க்கலாம், அந்தளவுக்கு கிரேட்டாக இப்போ பார்க்க முடியல. படி டூலியோட போலிங், நாதன் எல்லிஸு, மெரிடிட்டுங்கெல்லாம் விக்கெட்ஸில் கலக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான போலிங் கொடுக்க முடியும். ஜோயல் பாரிஸு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேட்ச்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அண்ட் போலிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லாவே வீசுவார். அண்ட் பேட்டிங் வந்தால் டீசென்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும். பெத் ஸ்டேடியம் பெர்த்தில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. மழை பெய்யறதுக்கான வாய்ப்பில் 26 டொமஸ்டிக் T20 பேட் ஃபஸ்ட்டு 14 வெற்றி. ஸோ 2:10 நம்மளோட டைம் அப்படின்னு பார்க்கும்போது 2:10 அவங்க டைம் அந்த 4:40 இந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால பாசிபிளாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பேட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரபிள். ஸோ ஏர்லியாக அந்த ட்ரை வெதரை யூஸ் பண்ணிக்கலாம். லேட்டராக போக போக சில்னஸ் ஏறிச்சுன்னா கொஞ்சம் பேஸருக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு. ஸோ அதனால் பேட்டிங் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது ப்ரிஃபரபிள். டாஸ் பண்ணுற கேப்டன் பேட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் ஸ்டில் பெர்த்தில் சில குழப்பம் வச்சுப்பாங்க. ஸோ அந்த சேசிங் ரீசன்ட் டேஸில் ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிறதுனால சேஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, பார்க்கலாம். பெர்த்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மிடில் ஆர்டர் கொலாப்ஸ் அப்படிங்கிறது ஹோபர்ட் ஹரிக்கன்ஸில் தொடர்ந்து இருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு பெர்த் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஏன் மிடில் ஆர்டர் கொலாப்ஸு ஒரு டீம் அதை வந்து கண்டிப்பாக வந்து ஹோபர்ட் ஹரிக்கன்ஸ் ரியலைஸ் பண்ண பார்ப்பாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலி பெர்த்தை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் தான் ரொம்பவே சூப்பராக விளையாடுறாங்க. நம்பர் 4 நம்பர் 5 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற பேட்ஸ்மேன்ஸ் தான் நல்லா விளையாண்டு பார்த்துருக்கோம். பட் பிச்சு கொஞ்சம் டவுனாக இருக்குது, அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓப்பனர்ஸும் பெட்டராக விளையாட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க பெர்த்தில். ஸோ இதையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பட் இந்த மிடில் ஆர்டர் ரொம்ப பெருசாக பண்ணுறதுனால ஹோபர்ட் ஹரிக்கன்ஸில் மிடில் ஆர்டரில் 2 டாப் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஒரு இடத்துக்கு மேலே கொஞ்சம் ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிற பிளேயர்ஸ்லாம் அந்தளவுக்கு கிரேட்டாக பார்க்க முடியல. அப்படிங்கிறதுனால பெர்த் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. 163 இங்கே ஆவரேஜ் ஸ்கோர், நல்ல ஸ்கோர் எதிர்பார்க்குற ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பெர்த் பேட் பண்ணாங்கன்னு சொன்னால் 160 165 அப்படிங்கிற ரேஞ்சு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இது ஹோபர்ட் ஹரிக்கன்ஸ் அப்படிங்கிற இடத்துல இங்கே வந்து கொஞ்சம் குறைவான ஸ்கோர் வர வாய்ப்பு இருக்குது. 150 ரேஞ்ச் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் பெர்த் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த மேட்சோட ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது இனிஷியல் ஓவர் பேக் ஹேண்ட் ஆஃப் வித் டேவிட் பெயின் ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. கெல்லி ஆண்டுடைன்லாம் லேட்டராக வந்துப்பாங்க. ஆஸ்டன் நாகர் மிடில் ஓவர்ஸில் வீசுவார். குறிப்பாக லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வர்ற இடத்துல டாப் ஆர்டரில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மிடில் ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கிற இடத்துல பார்க்கலாம். ஒரு சைட் பவுண்டரி சின்னது பெருசு அப்படிங்கும்போது ராங் எண்டில் ஆஸ்டன் நாகர் பவுல் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஹோபர்ட் ஹரிக்கன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நியூ பால் மெரிடிட் எடுத்துப்பார். வித் டூலியா இருக்கலாம் ஒரு சைடு, ஒரு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற இடத்துல. ஸோ கண்டிப்பாக டூலியை வச்சு அட்டாக் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக அட்டாக் பண்ணலாம், தப்பே கிடையாது. அன்ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின்னரு, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அப்படிங்கிற அந்த முறையில் கண்டிப்பாக எஸ்கினாசிக்கு எகென்ஸ்டாக வீசுவாங்க. நிறைய ஆம் பால்ஸு, நிறைய ராங் ஒன்ஸு. ஸோ இவர் பர்டிகுலராக அன்ஆர்த்தடாக்ஸ் அப்படிங்கிறத நிறைய மிஸ்ட்ரி பால் போடுறார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது டெஃபினட்டாக ஒரு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்ஸ்க்கு எகென்ஸ்டாக பயன்படுத்தணும், நியூ பால் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. பட் ஆப்வியஸாக பெர்த்னு போகும்போது மெரிடிட் வித் ஜோயல் பேரிஸ் வந்தால் நல்ல சாய்ஸாக என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன். லேட்டர் பேஸில், மிடில் பேஸில் கொஞ்சம் பால் ஓடுறான்னு டூலி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுறதுக்கான வாய்ப்பு. எல்லிஸு, ஃபாஹிம் அஸ்ரஃப் இவங்களையும் எடுத்துப்பாங்க. ஸோ பொதுவாக வந்து இந்த யூனிட்டில் ஃபாஹிம் அஸ்ரஃப் மெரிடிட் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் ஜோயல் பாரிஸ் நியூ பாலில் ஸ்விங்கில் ஸ்பெஷலிஸ்ட்டு ஜோயல் பாரிஸ் இருக்கிற பட்சத்தில் மெரிடிட் வித் ஜோயல் பாரிஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அண்ட் லேட்டராக ஆசிஃப், ஸோ ஃபஹீம் அஸ்ரஃப் ஜாயின் பண்ணிப்பாங்க. அண்ட் எல்லிஸை பொறுத்த வரைக்கும் எப்போயும் மிடில் ஓவர் அண்ட் டெத் ஓவரில் தான் வீசுவார், அதில் தான் ஸ்பெஷலிஸ்ட்டாகவும் இருந்திருக்கார், அதை கொண்டு போவாங்க. டேவிட் பவுல் பண்ணுவாரா? இந்த ட்ராக்குக்கு தேவையில்லை, இருந்தால் கூட லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கொஞ்சம் மிடில் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுறாங்கன்னா ஒரு ஓவர் எதுவும் கடத்துறதுக்காக மாற்றிவேர்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கலாம். ஸோ 4 ஓவர் பவுலர் பாசிபிளாக சொல்லும் போதே புரிஞ்சுக்க முடியும். டை, பெயின் அண்டு பேக் ஹேண்ட் ஆஃப் ரெஸ்பான்சிபிளாக அவங்களுக்கு மாரல் பூஸ்ட் கொடுக்கறதுக்காக முழு ஓவர் கொடுத்துருவாங்க. டூலி, எல்லிஸ், மெரிடித்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட முழு ஓவர் கோட்டா வீசுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ரேர் தான். இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 4 பவுலருமே, இந்த 5 பவுலருமே 4 ஓவர் வீசுறதுக்கான வாய்ப்பு. தேவைப்படுற இடத்துல யாராவது ஒருத்தர் குறைவாங்க அப்படின்னு சொன்னால் ஜோயல் பாரிஸோட ஓவர் டிம் டேவிட் வீசுகிற பட்சத்தில் குறையும். ஸோ அது மேக்ஸிமம் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஆண்டு டை, டேவிட் பெயின் ஸ்லாக் ஓவரில் வீசுறதுக்கான வாய்ப்பு. எல்லிஸ் அண்ட் மெரிடித் ஸ்லாகில் இங்கே எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் ஃபஹீம் அஸ்ரஃப் அண்ட் எல்லிஸ் வீசுறதுக்கான வாய்ப்பு அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். பட் எல்லிஸ் ஒரு சைடு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான். ஆண்டு டை இந்த சைடு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னொரு சைடு கெல்லி வந்தால் கெல்லி கூட இன்னொரு எண்டில் வீச வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் ஆண்டு டை அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜிஎல்பிக்கு ஆஸ்டன் ஆகர் நிறைய இங்கே விளையாண்டுருக்கார். பட் ஸ்டில் நிறைய கொத்தாக விக்கெட் எடுக்கிறாருன்னா அது இல்லாமல் இருக்குது. ஆஸ்டன் ஆகர்கிட்ட சின்னதாக பேட்டிங் கான்ட்ரிபியூஷன் கொடுத்து பவுலிங்கில் 2 விக்கெட் எடுப்பின மாதிரி இருந்தால் ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். டேவிட் பெயின் ஒரு சூப்பர் சாய்ஸு, ஸ்லாகில் வீசுறதுக்கான வாய்ப்பாக இனிஷியலாக விக்கெட்டை விடுறதுக்காக ரெடியாக இருக்கிற மேக்டமேட் அண்டு ஜோவல் அப்படின்னு தோணுது. ஸோ அந்த இடத்துல பெயின் வந்து விக்கெட் எடுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஜாக் ரோலி, ஃபஹீம் அஸ்ரஃப் குறைவான பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. பட் ஜாக் ரோலி சூப்பர் பிளேயர். இந்த மாதிரி பால் கொஞ்சம் ஹைட்டாக எழும்பி வர்ற இடத்துல சூப்பராக பேட் பண்ணக்கூடிய எபிலிட்டி அண்ட் இங்கிலீஷ் பேட்ஸ்மேனும் கூட, ஹைட் நல்ல பேஸ் விரும்பக்கூடிய பேட்ஸ்மேனும் கூட. அதனால் ஜாக் ரோலி ஒரு சூப்பர் சாய்ஸு. ஃபஹீம் அஸ்ரஃப் ஆப்வியஸாக நல்ல நியூ பால் பவுலர் அண்ட் பேட்டிங்கில் வந்தாலும் சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும். ஹார்டி, ஆண்டு டை அண்ட் ஜுவல்லு நிறைய பேர் கேப்டனாக ட்ரை பண்ணியிருக்காங்க. நியூ பால் ஜுவல்லு, ஸோ அந்த இடத்துல யோசிக்கணும். ஹார்டி பவுலிங் பண்ணுவாரா அப்படிங்கிற இடத்துல யோசிக்கலாம். மற்றபடி பேட்டிங்கில் இந்த ட்ராக்கில் நல்லா விளையாண்டுருக்கார். ஆண்டு டை ஒரு டீசென்ட் சாய்ஸு. பட் போன மேட்ச் விக்கெட்லெஸ்ஸாக இருந்த ஒரு விஷயம் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துது. இந்த ட்ராக்குக்கு சூப்பர் பவுலர், அதில் டவுட்டே இல்லை, ஸ்டில் யோசிக்கணும். பட் ஜோஸ் இங்கிலீஷ் மாதிரி க்ளவர்க்கில் பாயிண்ட்ஸ் கொடுக்குற பிளேயர்ஸ் பேட்டிங்கில் டீசென்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும், அவங்க நல்ல சாய்ஸாக யோசிக்கலாம். எல்லிஸ் வேரியேஷன் கொடுக்கறதுனால யோசிக்கலாம். பட் ட்ராக் பேஸில் யோசிக்கும் போது எல்லிஸோட வேரியேஷன் பெருசாக இல்லை. அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கணும், விக்கெட் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல எல்லிஸை யோசிக்க வைக்குது. ஸ்டில் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, நிறைய விக்கெட்ஸ் எடுக்கிற அளவுக்கு மாறிட்டார் அப்படிங்கும்போது சூப்பர் பிளேயர், சூப்பர் விக்கெட் டேக்கர் அப்படின்னு பார்க்கலாம். டேவிட் பெயின் நியூ பாலில் விக்கெட் எடுப்பார். ஸோ ஒரு ரிஸ்கான சாய்ஸு, கொஞ்சம் டஃப்பான சாய்ஸும் கூட. ஸோ வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு வகை தான் கிராண்ட் லீக்குக்கான ஒரு ட்ரைக்காக மட்டுமே டேவிட் பெயினை யோசிக்கலாம். பேண்ட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் அவரோட ஹைட்டு, பேஸ் அண்ட் பவுன்ஸ் கொடுக்குற இடத்துல எங்கேயா இருந்தாலும் வேறு லெவல் விக்கெட் எடுக்கும்போது ரீசெண்டாக பிரிஸ்பானில் பேஸ் அண்ட் பவுன்ஸ் கொடுக்கும் அப்படின்னா இந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ் இவரால் கொடுக்க முடியுதுனால தான் அங்கே வந்து 3 விக்கெட் எடுத்தார். ஸோ அந்த வகையில் இங்கேயுமே அவுட்புட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு கிராண்ட் லீக்கில். இப்போ டீமை க்ரியேட் பண்ணலாம். விக்கெட் கீப்பர் மேக்டமேட்டோட ஃபார்ம் கொஞ்சம் டவுனாக இருக்குது, கிராண்ட் லீக் பிக்குன்னு யோசிக்கலாம். இங்கிலீஷோட ஃபார்ம் நல்லா இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. மேத்யூவோட டீசன்ட் ஃபார்ம், க்ளவ் இருக்குது. ஸோ அந்த 2 விஷயம் அவர் எடுக்கணும் அப்படின்னு யோசிக்குது. ஸ்டில் விட்டுட்டு போகிறேன். ஸோ இங்கே பேன்கிராஃப்ட் நல்ல சாய்ஸு, டிம் டேவிட் ஒரு டீசன்ட் சாய்ஸு, மிடில் நல்லா விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி. ஜுவல் நிறைய பேர் பிக் பண்ணியிருக்காங்க. அஸ்டன் டர்னர், எஸ்கினாசி. ஸோ எஸ்கினாசி இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராக விளையாட வாய்ப்பு இருக்குது. பேஸ் அண்ட் பவுன்ஸ் விரும்பலாம் அப்படிங்கிறதுல இல்லை. எனக்கு வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் பெருசாக நான் வந்து பேர்த்தில் நான் யோசிக்க மாட்டேன். ஜாக் ரோலி எடுத்துக்கிட்டேன்னா எடுத்துக்கங்க, ஆப்வியஸாக நல்ல சாய்ஸு.
மிடில் ஓவர் பிளேயர்ஸாக நான் எடுத்து வச்சுருக்கேன். பேங்க்ராஃப்டை விட்டுட்டு கூட நீங்கள் ஆஸ்டன் டர்னர் போகணுன்னா போலாம். ஒரு கிராண்ட் லீக் ட்ரையில் அந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆல்ரவுண்டர் அப்படின்ற இடத்துல ஹார்டி நல்ல பேட்டிங் சாய்ஸ், நல்லாவே விளையாண்டுட்டு இருக்காரு கன்சிஸ்டண்டாக. இந்த கிரவுண்டில் நல்லா விளையாடுறாரு. அஸ்ரஃப் நல்ல சாய்ஸு. ஆஸ்டன் நேகர் கன்சிடரபிள் கிராண்ட் லீகில் ஓவனுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஆண்டுட்டை, எல்லிஸு, மெரிடிட்டு, பேக்ஹேண்டர்ஸு, டூலி விக்கெட் டேக்கிங்கில் கணக்கிட்டு இருக்காரு. ஒரு பேஸ் அண்ட் பவுன்ஸ் அப்படிங்கிற அந்த இடம் மட்டும் எடுக்கணுமான்னு யோசிக்குது. பெயின் ஒரு நல்ல சாய்ஸாக பார்க்குறேன். ஜோயல் பாரிஸ் ஒரு டீசென்ட் சாய்ஸு. நான் வந்துட்டு எனக்கு ஹார்டி பவுல் பண்ண மாட்டார், ஸோ நான் அவரை விட்டுட்டு நான் ட்ரை பண்ணுறதுக்கு யாராவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், ஸோ ஆப்வியஸாக ஜோயல் பாரிஸாக ட்ரை பண்ணலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பட்சத்தில் எடுத்துங்க. இல்லை அப்படின்னா ஆப்வியஸாக இன்னொரு சாய்ஸு டூலி. பிச்செல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்குது. இந்த இடத்துல டூலியோட அந்த பவுலிங் வந்து கிரேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் லாஸ்ட் மேட்ச்லேயே ஒரு 3 விக்கெட் எடுத்தார். இது மாதிரி விஷயங்கள் கான்ஃபிடென்ட்டாக இன்னும் அவருக்கு பூஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஓகே. கேப்டன் ஸோ ஆப்வியஸாக ஆண்டுட்டை நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, தப்பே கிடையாது. இந்த குரோட வெல் நோன் அப்படின்னு பார்க்கலாம். டைமென்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி வச்சுருப்பார். விக்கெட் டேக்கிங் அப்படின்றத டெஃபினட்டாக கொடுக்க முடியும். வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லிஸு. ஸோ பிக் பேஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பவுலர்ஸ் கேப்டன் அப்படிங்கிறது ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு இருக்குது. பட் ஒரு இடத்துல கிராண்ட் லீக் ட்ரைக்கு இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் கேப்டனாக பேட்ஸ்மேன்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது நல்ல சாய்ஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா பிச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. கொஞ்சம் ஏர்லி ஸ்டார்ட். பெர்த்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வெயில் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த டைம் அப்படிங்கிற பேஸில் பார்க்கும்போதும் ஸோ அவங்களோட 4+ தான் டைமு, நம்மளுக்கு 2+ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால ஸோ டெஃபினட்டாக வந்துட்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பேட்ஸ்மேன்ஸை கேப்டனாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு கிராண்ட் லீகில் மட்டும் நான் அதை சொல்கிறேன். எஸ்எலுக்கு இது ஓகே சாய்ஸ் தான். ஏன்னா அந்த டை ஸ்டெபிலிட்டி கொடுக்குறாரு விக்கெட் டேக்கிங்கில். அதே மாதிரி எல்லிஸும் ஒரு பக்கம் அவுட்புட் கொடுத்துட்ருக்காரு. இது குபேரா ஆப்பை பொறுத்த வரைக்கும் டியோ அண்ட் குவிண்டோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. 5 பிளேயர்ஸ் சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் பர்டிகுலராக ஒரு பிளேயர் எனக்கு பெட்டராக விளையாடுவார் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்க மேலே பெட் பண்ணி நீங்கள் விளையாடலாம். நீங்கள் பெட் பண்ணுற பிளேயர் நல்ல பாயிண்ட் எடுக்கிற பட்சத்தில் உங்களோட வின்னிங் கன்ஃபார்மாக இருக்கும். எந்த மேட்ச்சில் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கோ அந்த மேட்ச்சில் அதிகமாக பெட் பண்ணி விளையாட பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கான வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஸை, இந்த மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இன்னும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாமல் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய ரெஃபரல் கோடை பயன்படுத்துங்க. போனஸ் அடிஷ்னலாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை நிறைய ஆஃபர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.